ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போனோம்னா சூப்பராக ஒரு துவையல். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து சின்ன வெங்காயம் சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி எண்ணெய் ஊற்றாமல் வதக்கணும். அதுதான் இதில் மெயின். எண்ணெய் ஊற்றாமல் நல்லா பொறுமையாக இருந்து வதக்கிக்கிட்டு இது இப்போ கொஞ்சம் வதங்க தொடங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணி மல்லிப்பொடி, இது வந்து மல்லிப்பொடி போட்டு நல்லா வதக்கணும். கேஸ் ஆன் பண்ணி வச்சிடணும். மல்லிப்பொடி போட்டால் கரிஞ்சு போயிடும் மல்லிப்பொடி. அதனால தான் நான் கேஸ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு மல்லிப்பொடி போடுவேன். அடுத்தால வத்தல் பொடி. எங்கள் வீட்டில் குட்டி பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்றதுனால நான் எரிப்பு வந்து கம்மியாக தான் போடுவேன். உங்களுக்கு எவ்வளோ எரிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு எரிப்பு போட்டுக்கோங்க. அதையும் கொஞ்சம் அந்த பாத்திரம் சூட்லேயே சூடாயிரும். அதையும் போட்டு ரெண்டு நல்லா கிண்டி அதுக்கப்புறம் அவ்வளோதான். அது சூடாயாச்சு. இனி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் போட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த இதையெல்லாம் போட்டு அரைச்சி எடுக்க வேண்டியது தான். அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நான் அந்த பாத்திரத்தை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். அடுத்தால கொஞ்சமாக புளி வைக்கணும். இது கருப்பாக இருக்குன்னு நினைக்காங்க, இது பழைய புளி. அடுத்தால கொஞ்சமாக ஜீரகம் போட்டு உப்பும் போட்டு அரைச்சா துவையல்